லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்கெல்லாம் நான் ஒரு மெசேஜ் சொல்கிறேன். இங்கே பாருமா, நீ ட்ரூவாக இருந்த, நீ கரெக்டாக இருந்த, நீ எவ்வளோ ட்ரூவாக இருக்க முடியுமோ, நீ உன்னை எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்த. ஆனால் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு லைஃப்பை சூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க ஹாப்பியாக தான் இருக்காங்க, ஆனால் நீ தான் இன்னும் அவங்கள நினச்சி சேடாக இருக்க. இப்போ நான் ஒரு தாட் படித்தேன், அது எப்போவுமே என் மனசில் ஆழமாக பதிஞ்சது உண்டு. அதாவது மனுஷங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கல்லை பொறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நேரத்தை செலவழித்து டைமண்டை இறந்துடுறாங்க. அவங்களுக்கு அந்த டைமண்டோட வேல்யூ தெரியல. நீ டைமண்டாக இருக்க, ஸோ நீ டைமண்டாக இன்னும் உன்னோட தகுதியை உயர்த்திக்கோ. உங்கள் அப்பா அம்மா உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. அவங்க அதுக்காக எவ்வளோ நேரம் தூக்கத்தை நல்ல நாளை எவ்வளோ கஷ்டப்பட்டு தொலைச்சிருப்பாங்க. எதுக்காக? நம்மளோட பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக தான். இதே நம்ம அம்மா அப்பா நம்மளை என்றைக்குமே ஏமாற்ற மாட்டாங்க, இன்னொரு பர்சன் ஏமாற்றுவாங்க, பொண்ணோ பையனோ எதுவாக இருந்தாலும் சரி. ஆனால் நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு ட்ரூவாக தான் இருப்பாங்க, நமக்கு எல்லாமே நல்லதாக தான் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு நீ படித்து உன்னோட டிகிரி சர்டிஃபிகேட்டை காட்டி ஒரு நல்ல ஜாபை உன்னை நீயே தேர்ந்தெடுத்து உன்னை நீயே மேம்படுத்திக்கோ. நீ கண்டவங்கள நினச்சி ஃபீல் பண்ணாத. ஏன்னா அந்த கண்டவங்க தான் உன்னை இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி, ஏன்னா நம்ம ட்ரூவாக அன்பை வச்சு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா உன்னோட வேல்யூ உங்களுக்கு தெரியல. ஸோ லீவ் இட், கடந்து வா, இதுவும் கடந்து போகும். நன்றி.